Hare Ram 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 Hare Hare Krishna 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 Hare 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 Ram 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 Krishna Hare Ram Hare Ram Hare Hare Krishna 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 Hare Krishna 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 Hare Hare Ram Ram Hare Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Ram Hare Krishna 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 Hare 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 Ram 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 Hare Hare Krishna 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 Hare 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 Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare Hare Ram Hare Krishna Hare Krishna devotees எல்லாருக்கும் வணக்கங்க. माताजी மீனாட்சி மாதாஜி pranams. Hare Krishna Mohandas Prabhuji pranams. हरे कृष्ण माताजी Hare Krishna Revati Hare Mataji Krishna Mataji, Dandavat pranams. Panchanga pranams Prabhuji. Hare Krishna. Hare Krishna. Okay. Hare Krishna. Okay, நம்ம இன்னைக்கு வைஷ்ணவ எத்திகேட்ஸ் பார்க்க போறோம் இனிஷியேஷன் கிளாஸ்ல. அதுல ஸ்கிரீன் ஷேர் பண்ணிடுறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், நம்ம வைஷ்ணவ எத்திகேட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். வைஷ்ணவ கல்ச்சர், கலாச்சாரம் அப்படின்றது கிருஷ்ண பக்தியில இருக்கோம், ரெப்ரசன்ட் பண்றோம் பகவானோட பக்தர்கள் அப்படின்றதுல. அந்த வகையில என்னென்ன விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது நிறைய பார்த்தோம். கொள்கைகள் என்ன, அது எப்படி நம்ம வந்துட்டு இம்ப்ளிமெண்ட் பண்றது, எப்படி கிருஷ்ணன் நினைக்கணும், கிருஷ்ணரை எப்பயும் மறக்கக்கூடாது, அதுதான் உயர்ந்த கொள்கை. கிருஷ்ணன் மறக்கிற விஷயங்கள்ல நம்ம ஈடுபடக்கூடாது அப்படின்றது. அதுக்கப்புறம் நம்ம வந்து பிரசாதம் சேவா லாஸ்ட் கிளாஸ்ல கூட நல்லபடியா பார்த்தோம். எப்படி நம்ம பிரசாதம் பரிமாறணும், நமக்கு பரிமாறுற சேவா கொடுத்தாங்கன்னா அதை நம்ம எப்படி பண்ணணும், அதே நம்ம பிரசாதம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதுல என்னென்னலாம் நம்ம பார்க்கணும், முக்கியத்துவம் என்னென்னலாம் இருக்கு அப்படின்றத பார்த்தோம். பிரசாதம் அப்படின்றது நம்ம பிரசாதம் எடுத்துக்கும் போது நமக்கு இருக்க வேண்டிய ஒரு மனநிலை என்னன்னா, பகவானோட கோபாஸ்லாம் உணவு எடுத்துக்கிட்டாங்க இல்லைங்களா, அந்த முறையை நம்ம மனசுல நினைச்சு நம்ம பகவானோட கோபாஸ் கோபீஸ் அவங்களாம் உணவை எடுத்துக்கிட்ட அந்த ஒரு நிலையில உயர்ந்த பகவான் அந்த ஒரு நிலையில நம்ம உணவை நம்ம எடுத்துக்கணும். அந்த பிரசாதம் நம்ம ஆஃபர் பண்றது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், பகவான் கிட்ட இல்லாததுன்னு எதுவும் கிடையாது இல்லைங்களா. நம்ம ஒரு உணவு கொடுத்துதான் பகவானுக்கு பசி அடங்கணும் அப்படின்னு. माताजी ஹரே கிருஷ்ணா. சாரி ஜாயின் லேட் ஆக்சுவலி சிங்கார செல்வம் பிரபுல பகவத்கீதையில போய் ஜாயின் பண்ணிட்டேன். ஆக்சுவலா 1ஆம் தேதியில ஐடி மாறும், நாங்களே அது கவனிக்கல. ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நாளைக்கு எக்ஸாம் சொன்னாங்களே, அத பத்தி ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கா? அவசியம் மாதாஜி, கிளாஸ் முடிஞ்சிட்டு எதுவும் டிஸ்கஸ் பண்ணலாம் நம்ம, சரிங்களா? ஹரே ஆமா, இப்ப இத்தனை நாள் வந்து தாரணி மாதாஜி கிளாஸ் எடுத்திருந்தாங்களா, அதெல்லாம் சொன்னாங்க. ஹரே கிருஷ்ணா. கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம அதை பத்தி எதுவும் விஷயங்கள் இருந்தா நம்ம அவசியம் டிஸ்கஸ் பண்ணலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து வைஷ்ணவ எத்திகேட்ஸ் நம்ம கடகடன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம என்ன பார்த்தோம்னா, அந்த பிரசாதம் அப்படின்றது உயர்ந்த நிலை. பகவானை நம்ம வந்து பகவானுக்கு பசி தாகம் தூக்கம் இதெல்லாம் கிடையாது. ஏன்னா அவங்க டிரான்செண்டல் நேச்சர்ல உள்ளவங்க இல்லைங்களா, தெய்வீக நிலையில உள்ளவங்க. கிராஸ் பாடி ஷட்டில் பாடி உள்ளவங்களுக்கு தான் அந்த பசி தூக்கம் தாகம் இதெல்லாம் உண்டு. ஸோ நம்மளை பியூரிஃபை பண்ணிக்கிறதுக்காக தான் நம்ம என்ன பண்றோம், பகவானுக்கு பிரசாதம் ஆஃபர் பண்றோம். அந்த வகையில பகவான் அதுல உள்ள அன்பையும் பக்தியும் தான் எடுத்துக்கிறாங்கன்றதை நம்ம 9th சாப்டர்லயே நல்லபடியா பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் அந்த ஸ்லோகத்திலே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இவ்வளவு விஷயங்களையும் நம்ம உள்ளடக்கி நம்ம வந்து பிரசாதம் நம்ம வந்துட்டு எடுத்துக்கும் போது அதோட மகத்துவம்
என்ன அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது. அது எந்த மனநிலையில நம்ம எடுத்துக்கணும், அதை நம்ம எப்படி ஹானர் பண்ணணும், இம்பார்ட்டன்ஸ் அதுக்கு எப்படி கொடுக்கணும், அதை ரொம்ப அலட்சியப்படுத்தக்கூடாது. அதை வந்து நம்ம ரொம்ப பொக்கிஷமா, அது ரொம்ப உயர்ந்த ஒரு விஷயமா நம்ம அதை எடுத்துக்கணும் அப்படின்றதெல்லாம் நம்ம நல்லபடியா பார்த்தோம். அந்த வகையில நம்ம போன வாரமே இதை பார்த்துட்டோம். என்ன வழிகாட்டுதல் பார்த்துட்டோம். எப்படி நம்ம பிரசாதம் சர்வ் பண்ணணும் அப்படின்றது. ஃபர்ஸ்ட் கிளென்லினஸ் ரொம்ப முக்கியம். அது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் வந்து அது நம்ம சர்வ் பண்ணும்போதும் இந்த பாயிண்ட்ஸ்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஃபர்ஸ்ட் பிரசாதம் செய்யறதுக்கும் நம்ம சர்வ் பண்றதுக்கும் இனிஷியேஷன் அப்படின்றது மஸ்ட். குருவோட சீடரா நம்ம இருக்கணும் அந்த பரம்பரையில, அது மஸ்ட்ன்றதை பார்த்தோம். அப்புறம் மனம், உடல், உடை இதெல்லாம் சுத்தமா இருக்கணும் அப்படின்றத பார்த்தோம். நம்ம சத்தமா பேசுறது, அந்த பாத்திரங்கள்லாம் வந்துட்டு சத்தம் ஏற்படுது, இதெல்லாம் நம்ம செய்யவே கூடாது. அதே மாதிரி ஆண்கள் பெண்கள் இப்ப எல்லாம் ஒரே, இப்ப ஒரு டெம்பிள்ல நம்ம சர்வ் பண்றோம் அப்படின்னா பெண்கள் ஒரு பக்கமா ஆண்கள் ஒரு பக்கமா, ஃபேமிலினா அவங்க ஒரு பக்கம், இந்த மாதிரி நம்ம சர்வீஸ் பண்ணணும் அப்படின்றத பார்த்தோம். அது மாதிரி குழந்தைங்க முதியோர்கள் அவங்களுக்குலாம் நம்ம ஃபர்ஸ்ட் வந்துட்டு பிரசாதம் ஆஃபர் பண்ணணும், அது சர்வ் பண்ணணும் அப்படின்றத பார்த்தோம். ஃபர்ஸ்ட் தண்ணீர் நம்ம பரிமாறணும் அப்படின்றத பார்த்தோம். அப்புறம் உப்பு, எலுமிச்சம்பழம் இதெல்லாம் வந்து பரிமாற்றம், இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து சர்வ் பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். நம்மளோட கால்கள் கைகளும் பிரசாதத்துல படக்கூடாது. அதே மாதிரி உணவு எடுத்துக்கிறவங்க, பிரசாதம் ஆனர் பண்றவங்களோட கால்கள் கைகள் எல்லாமும் அதுல படக்கூடாது அப்படின்றது. அப்புறம் திரவ பொருட்கள் அதெல்லாம் இருந்ததுன்னா நம்ம கரண்டியால தான் நம்ம சர்வ் பண்ணணும் அப்படின்றதையும் பார்த்தோம். அது மாதிரி எதுவும் கீழே சிந்துற மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதே மாதிரி இந்த சப்பாத்தி, ரைஸ் இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் எப்பயுமே இருக்கா அப்படின்னு நம்ம கவனமா பார்த்துக்கிட்டே இருக்கணும். அது மாதிரி எவ்வளவு தேவையோ அவ்வளவு சர்வ் பண்ணணும். அவங்க வந்துட்டு மிதமா நம்ம சர்வ் பண்ணணும். வேணும் இன்னும் அப்படின்னா அதிகமா கொடுக்கலாம். இல்ல போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்களுக்கு நம்ம கம்பல் பண்ணி கொடுக்காம இருக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்புறம் வலது கையால தான் நம்ம சர்வ் பண்ணணும். அந்த நேரத்துல நம்ம தும்மவோ இருமவோ கூடாது. அப்படி ஏதாவது ஒண்ணு இருந்தாலும் நம்மளை போய் தூய்மைப்படுத்திக்கிட்டு வந்துடணும் அப்படின்றதையும் பார்த்தோம். அப்புறம் அவங்க விருந்தாளிகள் அவங்க வந்து அவங்க அந்த சாப்பிட்டு முடிக்கிறப்பதான் அவங்க பிளேட் வந்து கம்ப்ளீட்டா கிளீனா இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இதெல்லாம் நம்ம அதுக்கு முன்னாடி அவங்களோட பிளேட் வந்து கம்ப்ளீட்டா முடிச்சு அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்க நம்ம ஃபுட்டை கொடுக்கறதுக்காக வெயிட் பண்ற மாதிரி நம்ம அந்த மாதிரி ஒரு நிலையை அவங்களுக்கு நம்ம கொண்டு வரக்கூடாது அப்படின்னு நம்ம இங்க பார்த்தோம். இதெல்லாம் நம்ம எப்படி நம்ம சர்வ் பண்ணணும் அப்படின்றதுக்கான நிலையா பார்த்தோம். அது மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து இது வந்து ஒரு ஒரு இது என்னன்னா, இந்த வெஸ்ட் பெங்கால்ல எப்படி வந்து உணவு பரி இது சர்வ் பண்ணுவாங்கன்ற அந்த ஒரு நிலை தான். சரிங்களா? இது வந்து எப்படின்னா, நம்மளுக்கு இந்த மாதிரி நிலையில உணவு பரிமா பர இது சர்வ் பண்ணும்போது, நம்மளுக்கு அவங்க சாப்பிடுறவங்களோட மனமும், இது வயிறும் திருப்தி அடையுங்களாம். சரிங்களா? அத நம்ம இங்க தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் கசப்பான உணவு, அதுக்கு ஒரு கீரை வகைகள் இதெல்லாம் நம்ம குடுக்கணும். அதுக்கப்புறம் பருப்பு, அந்த மாரி சப்ஜிக்கள் இதெல்லாம் நம்ம குடுக்கணும் அப்படின்றத பார்க்குறோம். இல்லைங்களா? அதாவது லைட் ஃபுட்லேருந்து ஹெவி ஃபுட் இந்த மாதிரி நிலையில நம்ம கொண்டு போகணும். கடைசியா வந்து இனிப்பு குடுக்கணும் அப்படின்றது. இந்த ஒரு நிலையில நம்ம வந்து சர்வ் பண்ணணும். அதே மாரி அரிசி, சப்பாத்தி இதெல்லாம் அவங்கவங்களுக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளவு நம்ம கொடுக்கணும். 3 என்ற எண்ணிக்கை நம்ம தவிர்க்கணும். ஏன்னா அது வந்து விரோதம் அப்படின்ற ஒரு நிலையை வந்து குறிக்குது அப்படின்னு. ஸோ இந்த ஆர்டர்ல நம்ம வந்து மிதமா ஃபர்ஸ்ட் வந்து கசப்பு, அதுக்கப்புறம் வந்து கீரை, அப்புறம் மிதமான உணவுலேருந்து அதுக்கப்புறம் ரொம்ப ஹெவியான ஃபுட்டா, சரிங்களா? அந்த மாதிரி ஃபுட்டை நம்ம சர்வ் பண்ணணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த மாதிரி சர்வ் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து சாப்பிட்டு முடிக்கும்போது மனமும் வயிறும் ரெண்டுமே நிறைவா இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம எப்படி அதை எடுத்துக்கணும் அப்படின்றதுக்கான விஷயங்களை பார்த்தோம். இது ஒரு ரீகேப்பா இதையும் ஒரு 2 மினிட்ஸ்ல பார்த்துடலாம். உணவு எடுத்துக்கும் போது நம்ம கை கால் இதெல்லாம் நம்ம சுத்தமா நம்ம வாஷ் பண்ணியிருக்கணும். அது மாதிரி சிக்கா அப்படின்றது ஆண்கள்லாம் வச்சிருக்காங்க இல்லைங்களா? அதனால என்னன்னா எப்பயுமே சர்வ் பண்ணும்போது உணவு எடுத்துக்கும் போது நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஷூஸ், இந்த ஷாக்ஸ் இந்த மாதிரி எந்த விஷயமும் செப்பல் இதெல்லாம் வந்து போட்டிருக்க கூடாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஷிக்கா இருந்ததுன்னா அது வந்து கட்டிக்கணும். அந்த பெண்களா இருந்தா அந்த தலையில வந்து துணி வந்து இது போட்டுருக்காங்க இல்லைங்களா? அந்த மாதிரி வந்து நிலை இருக்கணும். ஏன்னா முடி வந்து பிரசாதத்துல விழக்கூடாதுன்றது. அது மாதிரி அமைதியான, மகிழ்ச்சியான, நிதானமான மனநிலை. நம்ம உணவு எடுத்துக்கும் போது கிருஷ்ணர் பிரசாதம், கோபாஸ் கூட, ஏன்னா தேவர்களும் ஏங்குற ஒரு நிலை இல்லைங்களா? பகவானோட அந்த ரெமினன்ஸ் கிடைக்கிறதுக்கு நமக்கு அது ரொம்ப நல்லபடியா பரம்பரை மூலியமா நமக்கு கிடைக்குது. ஸோ அந்த ஒரு நிலையில நம்ம வந்துட்டு மனசு நல்லா
பகவானோட பிரசாதத்தோட நம்மளை இணைச்சுக்கிட்டு நம்ம வந்து அமைதியான மகிழ்ச்சியான நிதானமான மனநிலையில் நம்ம அதை ஆனந்தமா நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி அமைதியான இடத்தில் சாப்பிட வேண்டும் அப்படின்றது. ஆசனம் உடைஞ்சிடாம இருக்கிறது, சரிங்களா? அந்த மாதிரி தட்டு வந்து உடைஞ்சது அந்த மாதிரிலாம் இல்லாம எல்லாமே நீட் அண்ட் கிளீனா இருக்கணுன்றதை பார்க்குறோம். அதே மாதிரி நம்ம வந்துட்டு எதுவும் பேசுறதுன்றது மெட்டீரியல் விஷயமா பேசக்கூடாது. பகவானோட பாஸ்ட் டென்ஸ், நாமரூப குணலீலைகள், இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம எடுத்து பேசலாம், சரிங்களா? அந்த மாதிரி பேசிட்டு நம்ம எடுத்துக்கலாம். அது மாதிரி குறை காணக்கூடாது. பிரசாதத்துல கொஞ்சம் ஏதாவது அதிகப்படியான உப்போ குறைவான உப்போ அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா சுவையில அது நம்ம குறை காணக்கூடாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். வாகனத்துல சாப்பாடு எடுத்துக்க கூடாது. அது வந்து நம்மளுக்கு ஸ்டேபிளா இருக்காதுங்களா, கீழே எல்லாம் சிந்தும், அது ஒரு ரீசன். அதே மாதிரி பெட்ல உட்காந்து சாப்பிடக்கூடாது. அப்புறம் வந்து ஆணும் பெண்ணும் தனித்தனியா அமர்ந்து சாப்பிடுவது நல்லது. ஃபேமிலியா இருந்தா ஓகே, இல்லைன்னா தனித்தனியா அப்படின்னு நம்ம பாக்குறோம். பகவானோட பிரசாதத்தோட மகிமை தெரியாதவங்க முன்னாடி நம்ம அதை வந்து எடுத்துக்க கூடாது. ஏன்னா அவங்க கேலி கிண்டல் பண்ணிடுவாங்க, அது அவங்களுக்கு அஃபென்ஸ் ஆயிடும், நமக்கும் அது வந்துட்டு மனம் வந்து பாதிக்கும் இல்லைங்களா? ஸோ அதனால விரோதமான நபர்கள் இவங்க முன்னாடிலாம் நம்ம எடுத்துக்க கூடாது. மாதவிடாய் சமயத்துல நம்ம உணவு சமைக்க கூடாது. பிரசாதம் அந்த மாதிரி அது படித்தா நம்ம பியூரிஃபை பண்ணிக்கணும். உணவு பெண்கள் பொருட்கள் நுகர்வு அதெல்லாம் வந்து அதாவது பூச்சி இருக்கிறது, மூடி இருக்கிறதுனா அந்த மாதிரி விஷயங்கள் இருந்தா அதை வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சந்தியா கால நேரங்கள்ல நம்ம காலையிலயும் மாலையிலயும் நம்ம உணவு எடுத்துக்க கூடாது. அது மாதிரி இருட்டுல சாப்பிடக்கூடாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பசிச்சா மட்டும்தான் சாப்பிடணும் அப்படின்றது இங்க இந்த பாயிண்ட்ல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது மாதிரி நல்லா கீழே அமர்ந்து நம்ம கம்ஃபர்டபுளா உட்காந்து நம்ம உணவு எடுத்துக்கணும் அப்படின்றத பாக்குறோம். இதுல தட்டை வந்து மடியில வச்சுக்கலாம், நம்ம சாப்பிடக்கூடாது. அது மாதிரி யாரும் சாப்பிட்டு முடிக்கல அப்படின்னா நம்ம கொஞ்ச நேரம் கால்களை வைத்துனாக்கா சம்பணம் விட்டு தான் சாப்பிடணுங்கிறாங்க. எஸ் மாதாஜி, அதுதான். சப்பனம் அதை மடியில வச்சு சாப்பிடாதீங்க, அதுக்குன்னு ஒரு ஆசனம் வச்சு சாப்பிடுங்க. மடியில வச்சு சாப்பிடுறது, இல்லைன்னா காலை நீட்டிட்டு, இல்லைன்னா காலை இந்த மாதிரி ஒரு மடிச்சு வச்சுட்டு அந்த சில பேர் பெட்டுக்குள்ள எடுத்து வச்சுட்டு அப்படிலாம் சாப்பிடுறாங்க. அந்த மாதிரி கூட அந்த மாதிரி கூடாது. அது மெயினா பிரசாதங்கள் தொடும்போது கண்ணில் ஒத்திண்டு சாப்பிடணும். ஆமா. ஹரே கிருஷ்ணா. அதுதான் நம்ம பாக்குறோம். அதுதான் சரிங்களா? அதனால பத்மாசனத்துல உட்காந்து நம்ம எடுத்துக்கணும் உணவு அப்படின்றது. அது மாதிரி எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம எந்திரிக்கணும். நம்ம பாட்டுக்கு சாப்பிட்டோம் ஏஞ்சிட்டோம் அப்படின்றது இருக்கக்கூடாது. மூத்த பக்தர்கள் இருந்தாங்கன்னா அவங்க தான் ஃபர்ஸ்ட் உணவு எடுத்துக்கணும். சைத்தன்யா சரிதாமிர்தம் அதோட ரெஃபரன்ஸ்ல கூட நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? சைத்தன்ய மகாபிரபு உணவு எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் மற்றவங்க எல்லாருமே எடுத்துக்கிறாங்க அப்படின்றது. யாரும் வந்தா நம்ம உணவு எடுத்துக்கும் போது அவங்களுக்கு நம்ம உணவு நம்ம சர்வ் பண்ணிட்டு தான் நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றதையும் பார்த்தோம். அடிக்கடி கையை வந்து உடல்ல எல்லாம் நம்ம வேற எங்கேயும் தொட்டுட்டு அப்புறம் அது கூட நம்ம பாஸ்ட் டைம்ஸ் பார்த்தோம் இல்லைங்களா? சாய் வச்சிருக்கியா இல்ல காப்பி வச்சு கூட அங்க சைடுல இருக்கு பாரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதே மாதிரி வந்து ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கை கால் இதெல்லாம் வந்துட்டு நம்ம இதெல்லாம் தொட்டுட்டு சரிங்களா? அப்புறம் நம்ம இப்போ ஸ்பூன்ல தான் சாப்பிட்றோம், அதனால கையில அப்புறம் வந்துட்டு கையை வந்துட்டு இந்த காலில் தொடுறது அந்த மாதிரி இல்லாமல் நம்ம பண்ணக்கூடாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். தண்ணீர் கோப்பையை வந்து வலது பக்கம் தான் நம்ம எப்பயும் வச்சிருக்கணும் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். அதே மாதிரி பல்லால கடிச்சு பிக்கிறது அப்படிலாம் இல்லாமல் கைகளால் தான் நம்ம சப்பாத்தி பூரி இதெல்லாம் நம்ம பிச்சு சாப்பிடணும், அந்த மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். பிரேமதாவணி அது வந்து உச்சரிக்கிறது நல்லது. மகாபிரசாதி கோவிந்தே அதுவும் அவசியம் உச்சரிக்கணும் அப்படின்றது. எப்பயும் மற்றவங்களுக்கு நம்ம வெயிட் பண்ணணும், அது பார்த்தோம். இதெல்லாம் வந்து நம்ம பொதுவாக பார்த்தா அதுக்கப்புறம் நம்ம பிரசாதம் எடுத்துக்கிட்டது அப்புறம் கை கால் இதெல்லாம் நம்ம வாயில இதெல்லாம் நம்ம வந்து சுத்தப்படுத்திக்கணும் அப்படின்னு நம்ம இங்கே பார்த்தோம் சரிங்களா? இதெல்லாம் வந்து பிரசாதம் எப்படி ஹானர் பண்ணணும் அப்படின்றதுக்கான வழிமுறைகளாக பார்த்தோம். இன்னைக்கு நம்ம வைஷ்ணவ உடை அதுதான் நம்ம பார்க்க போறோம். எப்படி நம்ம இது ட்ரெஸ் இருக்கணும் அப்படின்றது அதை நம்ம நல்லபடியா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம
மங்களாச்சரண் வாசிச்சிடலாம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனஷலாகயா சக்ஷரோன்மிலிதம் மேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் மேன பூதலே ஸ்வயம் ரூப கதாமக்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தேஹம் ஸ்ரீகுருர் ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சஹன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிசனசகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீராதா கிருஷ்ண பாதான் சஹன லலித ஸ்ரீ விஷாகான்விதாம்ச हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्परूपस्य कृपा सिंधु भयवच पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपाताय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्यत देशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், நம்ம இன்னைக்கு வைஷ்ணவ உடை பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம ரீகேப் பார்த்தோம். பிரசாதம் சேவா, எப்படி நம்ம பிரசாதம் ஹானர் பண்றது, எப்படி நம்ம அதை சர்வ் பண்றது அப்படின்றத பத்தி பார்த்தோம். இப்ப நம்ம வைஷ்ணவ உடை அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். யாருக்கும் வாசிக்க விருப்பம்னா அவசியம் ஹேண்ட் ரைஸ் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. வாசிக்கவா மாதாஜி? அவசியம் புஷ்பம் மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுதுங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பாடம் 5, வைஷ்ணவ உடை. பாடம் தலைப்புகள்: வைஷ்ணவ பொழுதுபோக்கின் பொருத்தமான மற்றும் பொருத்தமற்ற முறைகள், உடை மற்றும் மனநிலை, வைஷ்ணவ மற்றும் வழக்கமான உடை, வைஷ்ணவ உடை தர நிலைகள், இஸ்கானின் சமூகங்கள் மற்றும் பிரசங்கத்திற்கான வைஷ்ணவ உடையின் நன்மைகள். மாதாஜி கொஞ்சம் மேல உயர்த்துங்க. அவசியம் மாதாஜி. இப்ப தெரியுதுங்களா? கொஞ்சம் மேல மேல பொழுதுபோக்கு அந்த விளையாட்டு அது கொஞ்சம் மேல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏதோ மாதிரி கொஞ்சம் மேல கொண்டு. இப்போ ஓகேங்களா மாதாஜி? ஓகே மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பொழுதுபோக்கு அண்ட் விளையாட்டு. நீ போய் நீந்தலாம், நீங்கள் கிருஷ்ணரை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பாஞ்சஜன்யா: நான் ஒரு புதிய பக்தன். நான் பிரபுபாதாவிடம் கேட்டேன், ஸ்ரீல பிரபுபாதா, நீச்சல் பற்றி என்ன? அது மாயா இல்லையா? பிரபுபாதர் கூறினார், பகவான் சைத்தன்யர் எப்போதும் நீராட செல்வார். பந்து விளையாடுவது வழக்கம். அதனால் நீ போய் நீந்தலாம். நீங்கள் கிருஷ்ணரை தெரியலீங்களா மாதாஜி? ஏதோ எனக்கு ப்ராப்ளமாவே இருக்கு மாதாஜி. அப்படிங்களா? இருங்க வருது. இப்போ ஸ்ட்ரக் ஆகுதுங்களா மாதாஜி? இல்ல உங்களுக்கு ஸ்கிரீன் தெரியலீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்னமோ எனக்கு அப்படியே ஓகே மாதாஜி. மாதாஜி அவசியம் பிரபுஜி படிங்க. அவசியம் பிரபுஜி. உங்களுக்கு தெரியுதுங்களா ஸ்கிரீன்? எனக்கு நான் புக்கே வச்சிருக்கேன். ஓகே பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பிரிண்ட் அவுட் எடுத்துட்டேன். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பிரணாம்ஸ். வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. பொழுதுபோக்கு அண்டு விளையாட்டு. நீ போய் நீந்தலாம், நீங்கள் கிருஷ்ணரை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பாஞ்சஜன்யா: நான் ஒரு புதிய பக்தன். நான் பிரபுபாதாவிடம் கேட்டேன், ஸ்ரீல பிரபுபாதா, நீங்கள் நீச்சல் பற்றி என்ன? அது மாயா இல்லையா? பிரபுபாதர் கூறினார், பகவான் சைத்தன்யா எப்போதும் நீராட செல்வார். பந்து விளையாடுவது வழக்கம். அதனால் நீ போய் நீந்தலாம். நீங்கள் கிருஷ்ணரை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸ்ரீல பிரபுபாதா லீலாம்ரதா சத்ஸ்வரூப தாச கோஸ்வாமி, தொகுதி 5, ஒரு கோயில் இருக்கட்டும், இந்தியா பார் உலகம் முழுவதும் 1971 1975. தேவையற்ற விளையாட்டுகளை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இது நேரத்தை வீணடிப்பதாகும். 4வது கட்டுப்பாடு என்னவென்றால், நீங்கள் சூதாட்டத்தில் அல்லது சில தேவையற்ற விளையாட்டுகளில் பங்கேற்க முடியாது. ஏனெனில்
உங்கள் நேரத்தை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். உங்கள் நேரம் மிக குறைவு. இந்த மனித வாழ்வின் வாய்ப்பை நீங்கள் தவறவிட்டால் மரணம் எப்பொழுது வரும் என்று நமக்கு தெரியாது. எனவே கிருஷ்ண உணர்வில் தன்னை முழுமையாக்கி கொள்ள இந்த மனித வாழ்க்கை மிகவும் முக்கியமானது என்பதால் அவர் வீணடிக்க கூடாது என்பது கொள்கை. ஒரு நிமிடம் நீங்கள் பார்க்கிறீர்களா? எனவே தேவையற்ற விளையாட்டுகளை அனுமதிக்க மாட்டோம். ஸ்ரீல பிரபுபாத நேர்காணல் மார்ச் 9, 1968, சான் பிரான்சிஸ்கோ. ஸ்ரீ கிருஷ்ணரை சைத்தன்யாவின் நீர் விளையாட்டு பொழுதுபோக்குகள். நரேந்திர சரோவர நீரில் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யாவின் பொழுதுபோக்குகள். சகோதரர்களே, இப்போது நரேந்திர சரோவரத்தில் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யர் ஆற்றிய பொழுதுகளை கேளுங்கள். முன்பு இறைவனும் அவரது மாடு மேய்க்கும் காதலர்களும் யமுனையில் நீர் விளையாட்டுகளை மகிழ்ந்தனர். அவ்வாறே இப்போது இறைவனும் அவரது பக்தர்களும் ஒருவருக்கொருவர் கைகளை பிடித்து கொண்டு தண்ணீரில் வட்டங்களை உருவாக்கினர். அவர்கள் தங்கள் நீர் விளையாட்டுகளை கயா என்ற ஒரு நன்கு அறியப்பட்ட பெங்காலி நீர் விளையாட்டில் தொடங்கினர். வைஷ்ணவர்கள் காயா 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 கயா. அவர்கள் தண்ணீரில் கைத்தட்டி ஒரு குறிப்பிட்ட வழியில் தண்ணீரை அடித்து இசை ஒலிகளை உருவாக்கினர். கோகுல மாடுபிடி வீரர்களின் மனநிலையில் பக்தர்கள் ஆழ்ந்தனர். மேலும் கோகுலத்தின் இறைவனான கிருஷ்ணரின் மனநிலையை இறைவன் ஏற்றுக்கொண்டார். பரவசத்தில் மூழ்கிய பக்தர்கள் அனைத்தையும் மறந்து அச்சமின்றி சுவாமி மீது தண்ணீர் தெளித்தனர். பகவான் சைத்தன்யரும் அத்வைத ஆச்சாரியரும் ஒருவரை ஒருவர் பெரும் விளையாட்டில் தண்ணீரை தெளித்து கொண்டு தொடங்கினர். ஒருவரை ஒருவர் கண்களில் வலுக்கட்டாயமாக நீர் தெறிக்கும் போது சில சமயங்களில் அத்வைதம் தோற்கடிக்கப்படும். அடுத்த கணம் இறைவன் தோற்று போவான். ஸ்ரீ சைத்தன்ய பாகவத ஸ்ரீல விருந்தாவன தாச தாகூரா அந்திய காண்டம் 8.1132-126 மொழிபெயர்ப்பு. இந்திர படிக்கணுமா மாதாஜி? அவசியம் பிரபுஜி, இதுவும் வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. இந்திரதத் யும்ன சரோவர நீரில் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யரின் பொழுதுபோக்குகள். இந்திரத் யும்னன் என்ற ஏரியில் அவர் தண்ணீரில் விளையாடினார். இறைவன் தனிப்பட்ட முறையில் அனைத்து பக்தர்களையும் தண்ணீரை தெளித்தார். மேலும் பக்தர்கள் அவரை எல்லா பக்கங்களிலும் சூழ்ந்து கொண்டு இறைவனையும் தெளித்தனர். தண்ணீரில் சில சமயங்களில் ஒரு வட்டத்தையும் சில சமயங்களில் பல வட்டங்களையும் உருவாக்கி தண்ணீரில் தவளைகளின் கூக்குரலை பின்பற்றி சங்குகளை வாசித்தனர். சில சமயங்களில் இருவரும் ஜோடியாக தண்ணீரில் சண்டையிடுவார்கள். ஒருவர் வெற்றி பெறுவார், மற்றவர் தோற்கடிக்கப்படுவார். இதையெல்லாம் இறைவன் வேடிக்கை பார்ப்பான். நீரில் மிதந்து கொண்டிருந்த அத்வைத பிரபுவின் மீது படுத்துக்கொண்டு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு சேஷசாயி விஷ்ணுவின் பொழுது போக்கை காட்டினார். அவரது தனிப்பட்ட ஆற்றலை வெளிப்படுத்தும் வகையில் அத்வைத ஆச்சாரியார் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை சுமந்து கொண்டு தண்ணீர் மிதந்தார். ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிர்தம் மத்திய லீலா 14:75-91 மொழிபெயர்ப்பு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரணாம்ஸ் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம வந்து வைஷ்ணவ உடை பார்க்க போறோம். அதுல வந்து நம்ம அதுக்கு முன்னாடி கொஞ்சம் விஷயங்களும் பார்க்க போறோம். சரிங்களா? அது பொழுதுபோக்கு விளையாட்டு இதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பொதுவா வந்து இப்போ நம்ம நார்மல் மெட்டீரியல் பீப்புள் வைஷ்ணவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா செயல்கள்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும் இல்லைங்களா? நம்மளும் உணவு எடுத்துப்போம், அவங்களும் உணவு எடுத்துப்போம். ஆனால் நம்ம எடுத்துக்கிற உணவு பிரசாதம் இல்லைங்களா? அது வந்து நம்ம ஏற்கனவே பிரசாதம் சேவையில் பார்த்துட்டோம். அது எப்படிலாம் நம்ம வந்து உயர்ந்து நம்ம பார்க்கணும் அப்படின்றது, எப்படி நம்ம உணவை பிரசாதமாக மாற்றணும், இது எல்லாமே நம்ம பார்த்துட்டோம்.
ஆனா அவங்களும் உணவு தான் எடுத்துக்கிறாங்க, மெட்டீரியல் பீப்புளும் நம்மளும் உணவு தான் எடுத்துக்கிறோம். ஆனா அது நம்மள பியூரிஃபிகேஷன் பண்ணுது, அது உயர்ந்த தரத்தில் நம்ம எடுத்துக்கிறோம். இதே மாதிரி எல்லா செயல்களுமே பார்த்தோம்னா மேலோட்டமா பார்க்கும்போது வைஷ்ணவர்களும் அதே பண்ற மாதிரி தான் இருக்கும், மெட்டீரியல் பீப்புளும் அதே பண்ற மாதிரி தான் இருக்கும். ஆனா வைஷ்ணவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாமே கிருஷ்ணரோட கனெக்ட் பண்ணி தன்னோட செயல்களை தன்னோட வாழ்க்கைய அவங்க வாழ்வாங்க. கிருஷ்ணர் பிரதானமா வச்சு வாழ தெரிஞ்சிருப்பாங்க. அந்த கலை அவங்களுக்கு நல்லபடியா தெரியும் இல்லைங்களா? ஆனா வந்து மெட்டீரியல் பீப்புள் வந்து தன்னோட புலன்களை திருப்தி பண்றதுக்காக அவங்களோட செயல்களை தன்னை ஈடுபடுத்திப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இப்போ வந்துட்டு வேற ஏதோ ஒரு காசிப் பண்ணுவாங்க இல்லைங்க, காசிப்னு இல்லை, வேற ஏதோ ஒரு சிச்சட் ஏதோ ஒரு விஷயத்த பேசுவாங்க மெட்டீரியல் பீப்புள். ஆனா நம்ம என்ன பண்றோம், பகவானை பத்தி நாமரூப குணநிலைகளை பத்தி நம்ம பேசுறோம். அப்ப ரெண்டுமே பேசுறதுதான். ஆனா அவங்க பேசுறதுன்றது ஒரு சாதாரண ஒரு ஜட விஷயமா இருக்கும், அதுல ஒரு பியூரிஃபிகேஷன் இருக்காது. யாரையாவது தவறா பேசினா கூட அதுல பாபம் வந்து சேரும். ஆனா இங்க நம்ம என்ன பண்றோம், பகவானோட நாமரூப குணநிலைகளை நம்ம எல்லாரும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? அப்போ அது வந்து நம்மளுக்கு என்ன ஏற்படுத்தும், பியூரிஃபிகேஷனையும் ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸையும் ஏற்படுத்தும். இந்த மாதிரி செயல்கள்ன்றது ஜட உலக வாசிகளுக்கும் வைஷ்ணவர்கள் கிருஷ்ண பக்தியில் உள்ளவங்களுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனா அந்த செயல்களை கிருஷ்ணரை முன்னிலைப்படுத்தி எப்படி செய்யறதுன்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் இப்போ வந்து பொழுதுபோக்கு விளையாட்டு அப்படின்னும் போது ஒருத்தவங்க வந்து கேட்குறாங்க பகவான்கிட்ட, பாஞ்சஜன்யா அப்படின்ற டிவோட்டி வந்து கேட்குறாங்க பிரபுபாதா கிட்ட, ஹரே கிருஷ்ணா. அவங்க கிட்ட கேட்குறாங்க, நான் வந்து புதுசா இஷ்கான்ல அவங்க வந்து ஜாயின் பண்ணாங்க, கிருஷ்ண பக்தி இயக்கத்துக்கு அவங்க வந்திருக்காங்க. அப்படின்னும் போது இப்போ வந்து ஸ்விம்மிங் அப்படின்றது வந்து ஒரு மெட்டீரியல் விஷயமா, மாயா விஷயமா அப்படின்றத அவங்க கேட்குறாங்க சரிங்களா? இப்போ ஸ்விம்மிங் பண்றதுன்றது ஒரு ஜட உலக விஷயமா அப்படின்றத கேட்குறாங்க. அதை பத்தி என்ன நீங்க குறிப்பிடுறீங்கன்னு. அப்போ பிரபுபாதா என்ன சொல்றாங்கன்னா, சைத்தன்ய மகாபிரபு எப்பயுமே நீராட செல்வாங்க. அது சைத்தன்ய சரிதாமிர்தத்துல நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? சில பாஸ்ட் டைம்ஸ்லாம் அதுதான் இங்க நம்ம பார்க்குறோம். அவங்க அதை வந்து எப்படி அந்த நிலையில அந்த மனநிலையில, ஏன்னா நம்மளோட வைஷ்ணவ கொள்கை என்னன்னா எப்பயும் கிருஷ்ணர் மனசுல நினைச்சிருக்கணும், அவங்கள மறக்க கூடாது. அது ரிலேட்டடான விஷயங்கள் தான் நம்மள ஈடுபடுத்திக்கணும். கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல உள்ள விஷயங்கள் தான் நம்ம ஈடுபடுத்திக்கணும். அப்ப ஸ்விம்மிங்கே கூட சைத்தன்ய மகாபிரபு அவங்களும் வந்து ஆற்றுல கங்கை நதியில நீராடுறது அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி பகவான் யமுனையில அவங்க நிறைய வந்து அவங்க தண்ணீர்ல அவங்க விளையாண்டதும் நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எப்படி இப்போ பிரசாதம் கோபிஸோட அவங்க எடுத்துக்கிறத நம்ம நினைச்சு நம்ம வந்து சந்தோஷப்படுறோமோ, அது மாதிரி ஸ்விம்மிங் பண்றது கூட நம்ம வந்து பகவானை மனசுல நினைச்சு அந்த ஸ்விம்மிங்கையும் நம்ம பண்ணோம் அப்படின்னா அது வந்து நல்லபடியா நம்ம அதுல ஈடுபடலாம் அப்படின்றதுதான் சரிங்களா? அதான் பகவான் சைத்தன்யா எப்பொழுதும் நீராட செல்வார், பந்து விளையாடும் வழக்கம் உண்டு, அதுவும் அவங்க நம்ம பாக்குறோம். நிறைய நேரம் அவங்க நீராடிட்டே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கங்கை கரையில எப்பயுமே அவங்களுக்கு வந்து அந்த ஆற்றுல போயிட்டு குளிக்கிறது, அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸோட அங்க வந்துட்டு இந்த மாதிரி தண்ணியில நிறைய விளையாட்டு விளையாடுறதுல அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். அதனால நீ போய் நீந்தலாம் அப்படின்றத சொல்றாங்க. அது மாயே கிடையாது அப்படின்றத நீங்க வந்து பிரபுபாதா அவங்களுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க சரிங்களா? ஸோ அதனால நம்ம ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சோம் அப்படின்னா அதை நம்ம கிருஷ்ணரோட ரிலேட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து கண்டிப்பா பியூரிஃபிகேஷன் தான் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அது தேவையற்ற விளையாட்டுகள் அப்படின்றது என்ன அப்படின்னா இந்த கேம்பிளிங், இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ்ல ஒண்ணா நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? நோ கேம்பிளிங் அப்படின்னு. இந்த சூதாட்டம் இதெல்லாம் வந்து நம்ம கிருஷ்ணரோட ரிலேட் பண்ண முடியாது, ஏன்னா அதுல சம்பந்தம் வராது இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி பொழுதுபோக்கான விஷயங்களை நம்மள எப்பயுமே நம்ம ஈடுபடுத்திக்க கூடாது, அதற்கு அனுமதி இல்லை அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். 4வது கட்டுப்பாடு என்னவென்றால் நீங்கள் சூதாட்டத்தில் அல்ல சில தேவையற்ற விளையாட்டுகளில் பங்கேற்க முடியாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா? ஏன்னா நமக்கு இப்போ ஹியூமன் லைஃப் கிடைச்சிருக்கு, அதுலயும் கலியுகத்துல வேற இருக்கும், நேரம் ரொம்ப கம்மி, அதுலயும் நம்மளுக்கு மனம் வேற எப்பயும் ரொம்ப சஞ்சலமா வேற இருக்கும் இல்லைங்களா? ஆயுள் காலம் கம்மி, மனம் சஞ்சலத்தோட இருக்கும், பக்தியில அவ்வளவா நாட்டம் வராது, இந்த மாதிரி நிறைய குறைபாடுகளோட நம்மளுக்கு உள்ள ஒரு நிலையில நம்மளுக்கு ஹியூமன் லைஃப் கிடைச்சிருக்கு. அதுலயும் இப்ப கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் நம்ம சுக்ரத்தோட இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு நேரமே ரொம்ப கம்மியா இருக்கு. அதையும் நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களை ஈடுபடுத்திடாம நம்ம என்ன பண்ணணும், இந்த வாய்ப்பை நம்ம தவற விட்டுறாம எப்பயும் நம்ம என்ன பண்ணணும், நம்ம பகவானுக்கு சம்பந்தம் உள்ள விஷயங்களை நம்மள ஈடுபடுத்திக்கணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா? ஏன்னா பரீட்சித் மகாராஜருக்காவது 7 நாள்ல மரணம்ன்றது தெரிஞ்சது.
ஆஹ் மற்ற நம்ம ஜீவராசிகளுக்கெல்லாம் நம்மளுக்கு அதுவும் தெரியாது இல்லைங்களா? ஸோ அதனால எப்போ வரும்ன்றது தெரியாது. அதனால கிருஷ்ண உணர்வுல எவ்வளவுக்கள் நம்மளை வந்துட்டு ஈடுபடுத்திக்கிறோமோ, எந்த ஒரு செல்ஸ்னாலும் பகவானோட சம்மந்தப்படுத்தி நம்ம இருக்கிறோமோ, அதுதான் ரொம்ப முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஒரு நாள் தொடக்கத்துல இருந்து எண்டு வரைக்கும் இதுதான் நம்மளுக்கு சங்கல்பமாவே இருக்கணும். எந்த ஒரு நிலையில இருந்தாலும் கிருஷ்ணா நம்மளோட இருக்காங்களா, கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல அப்படின்றது நம்ம கவனிச்சுக்கிட்டே வரணும், மானிட்டர் பண்ணிக்கிட்டே வரணும் அப்படின்றதுதான். சரிங்களா? அதை நம்ம பாருவோம். அப்ப நம்ம என்ன பண்ணணும், நம்ம வீணடிக்க கூடாது நேரத்தை. அதுதான் நம்மளோட கொள்கையாவே இருக்கணும். அது நம்ம இங்க இதுல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனால எனவே தேவையற்ற விளையாட்டுகளை அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இப்ப ஸ்விம்மிங் அப்ப பகவானை நினைக்க முடியும். பகவான் யமுனையில அவங்க வந்து பண்ண பாஸ்ட் டைம்ஸ், இப்ப சைத்தன்ய மகாபிரபு அவங்களோட பாஸ்ட் டைம்ஸ் எல்லாம் நினைச்சு நம்ம ஸ்விம்மிங் பண்ணும்போது நம்மளால கிருஷ்ண உணர்வுல இருக்க முடியும். ஆனா கேம்பிளிங்ல அந்த மாதிரி இருக்க முடியாது இல்லைங்களா? அதனால அதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணுன்ற நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இங்க இன்னொன்னு என்னன்னா, அப்ப பொழுதுபோக்கு இப்ப நம்மளுக்கு தெரியணும் இல்லையா? அது எப்படிலாம் அவங்க அந்த பாஸ்ட் டைம்ஸ்ல இருந்திருக்காங்க அப்படின்றது, அதற்கான ஒரு 2, 3 விஷயம் தான். சரிங்களா? இங்க நம்ம பார்க்க போறோம். அப்ப இந்த நரேந்திர சரோவரா நீரில் கிருஷ்ண சைத்தன்ய அவங்களோட பொழுதுபோக்கு என்ன அப்படின்னு நம்ம இங்க பார்த்தோம். அங்க வந்து கயா அப்படின்ற ஒரு விளையாட்டு இருக்குதுங்களாம். சரிங்களா? வெஸ்ட் பெங்கால்ல இந்த ஒரு டைப் ஆஃப் இது ஸ்போர்ட்டிங் தண்ணியில விளையாடுற ஒரு விளையாட்டு இருக்காங்களாம். அதுல வந்து எப்படின்னா இதுல நம்ம பார்த்ததை பொறுத்து என்னன்னா, தண்ணீர்ல கைகளை வச்சு இப்படி தட்டி அதுக்கப்புறம் ஒரு பக்கமா தண்ணீரை வந்து தள்ளி விடுறது இந்த மாதிரி. சரிங்களா? அப்ப அது சத்தமும் காயா கயா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து விளையாடுறாங்க. சரிங்களா? இந்த மாதிரி விளையாடும் போது அங்க என்ன ஆகுது அப்படின்னா, மனநிலை எப்படி இருக்குன்னா, அங்க உள்ள டிசைபிள்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, பகவான் சைத்தன்ய மகாபிரபு கூட உள்ள ஃப்ரெண்ட்ஸ், அவங்கள வந்து தன்னை கோபாசா அவங்கள நினைச்சுக்கிறாங்க. சரிங்களா? கோகுலத்துல உள்ள கோபாசா. சைத்தன்ய மகாபிரபு அவங்க கிருஷ்ணரோட அவதாரமே தான் இல்லைங்களா? அதனால அவங்க வந்து கிருஷ்ணர் அப்படின்றது அந்த நிலையில அவங்க இருக்காங்க. சோ அதே மனநிலையில என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி விளையாட்டுக்கள்லாம் அவங்க நல்லபடியா அவங்க விளையாடுறாங்க. ஒவ்வொருத்தவங்க மேல தண்ணி எல்லாம் அதை வந்து தெளிச்சுக்கிறாங்க. இப்படி பரவசமா அவங்களோட அந்த நீர்ல விளையாடுற விளையாட்டு இருக்கு அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இந்த இந்த நேரத்துல என்ன ஆகும்னா, சில சமயம் வந்து தண்ணீரோட ஃபோர்ஸ் வந்து அத்வைதாச்சாரியார் மேல நிறைய படும். அப்ப அவங்க தோத்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அதே வந்து சைத்தன்ய மகாபிரபு மேல நிறைய தண்ணீர் பட்டுச்சுன்னா அவங்க தோத்து போயிடுவாங்க. இந்த மாதிரி அந்த விளையாட்டு வந்து நல்லபடியா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சோ இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கும் போது அதெல்லாம் நம்மளால நினைவுக்கு கொண்டு வர முடியும் அப்படின்றதுதான். அதே மாதிரி இந்திரதியுமன் என்ற ஏரியில் தண்ணீர் விளையாட்டும் அங்க வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்றது. அது எப்படின்னா, நடுவுல சைத்தன்ய மகாபிரபு இருப்பாங்க, சுத்தி வட்டமா ஒரு சர்க்கிளா இல்லைன்னா நிறைய சர்க்கிளா எல்லாரும் இருந்துட்டு பகவான் மேல தண்ணீரை தெளிக்கிறது, அந்த மாதிரி ஒரு விளையாட்டையும் அவங்க விளையாடுறாங்க. அப்புறம் இல்லைன்னா ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க டக் ஆஃப் வார் மாதிரி அதுலயும் வந்து தண்ணீரை மேல தெளிச்சு அதுலயும் வந்து யார் வின் பண்றாங்க அப்படின்றதெல்லாம் வந்து நோட் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்றது. சரிங்களா? இதெல்லாம் வந்து விளையாட்டு வகையில நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து கவனிச்சுட்டு இருப்பாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அத்வைதர் அவர் வந்து என்ன பண்ணாங்கன்னா மிதந்துட்டு இருப்பாங்க, அவங்க மேல வந்து சைத்தன்ய மகாபிரபு இருப்பாங்க அப்படின்றத பாக்குறோம். இது எப்படின்னா, சேஷசாயி விஷ்ணு ரூபத்தை காமிக்குது. ஏன்னா பகவான் வந்து என்ன பண்ணுவாங்க, பார்க்கடல்ல ஆதிசேஷன் மேல பள்ளி கொண்டிருப்பாங்க இல்லைங்களா? அந்த ஒரு நிலையை வந்து இது வந்து நமக்கு குறிப்பிடுது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? சோ இந்த மாதிரி 2 பாஸ்டேஜ் நம்மளுக்கு குறிப்பிட்டிருக்காங்க. சோ அதனால இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, பொழுதுபோக்கு விளையாட்டு நம்ம ஈடுபட்டா கூட அது கிருஷ்ணரை நினைவூட்டும் விஷயமா இருந்தது அப்படின்னா அது வந்து சிறந்தது. ஏன்னா வைஷ்ணவ கொள்கைன்றது எப்பயும் கிருஷ்ணரை நினைச்சிட்டு இருக்கணும், கிருஷ்ணரை மறக்க கூடாது, மறக்கிற விஷயங்களை நம்மள ஈடுபடுத்திக்க கூடாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்ப நம்ம அடுத்து நம்ம பார்க்கலாம், செய்தித்தாள்கள், நாடகங்கள், நாவல்கள், இதழ்கள் மற்றும் திரைப்படங்கள் போன்றவை. அதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும்ன்றத பார்க்க போறோம். யாருக்கும் வாசிக்க விருப்பம் இருக்குங்களா? ஹரே கிருஷ்ணா. டிவோட்டிஸ்க்கு யாருக்காவது வாசிக்க விருப்பம் இருக்கா? படிக்கட்டுமா இதுல இருக்கிறதா? அவசியம். செய்தித்தாள்கள், நாடகங்கள், நாவல்கள், இதழ்கள் மற்றும் திரைப்படங்கள் போன்றவை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாதாரண இலக்கியம் மனதில் தேவையற்ற கிளர்ச்சியை உண்டாக்கும். ஆன்மீக புரிதலில் முன்னேற்றம் விரும்பும் ஒருவர் சாதாரண இலக்கியங்களை படிப்பதை தவிர்க்க மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மனதில் தேவையில்லாத கிளர்ச்சியை உருவாக்கும் சாதாரண இலக்கியங்களால் உலகம் நிறைந்திருக்கிறது. செய்தித்தாள்கள், நாடகங்கள், நாவல்கள் மற்றும் பத்திரிகைகள் உட்பட
இத்தகைய இலக்கியங்கள் உண்மையில் ஆன்மீக அறிவை மேம்படுவதற்காக அல்ல. ஆன்மீக அறிவில் முன்னேறும் எவரும் அத்தகைய இலக்கியங்களை நிராகரிக்க வேண்டும். பகவத்கீதையில பாகவதத்துல 7.13.7 கொடுத்திருக்கு. சரி, தினமும் என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை, அது முக்கியம் இல்லை. ஆனால் இந்த சிறுவர்கள், இந்த அமெரிக்க பெண்கள் கிருஷ்ண உணவிற்கு வந்தவர்கள், அவர்கள் செய்தித்தாளை தூக்கி எறிந்ததை நீங்கள் காணுவீர்கள். இது செய்தித்தாள்கள் இல்லை. கிருஷ்ண என்னாச்சு மகாராஜி? கிருஷ்ண கிருஷ்ண கதை இல்லாததால் அவர்கள் அதை படிக்க விரும்புவதில்லை. இது பக்தி. பரேஷானுபவோ விரக்திர் அந்யந்திர ஸ்யாத். இதுதான் சோதனை. தினமும் என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை, இது ஒரு பொருட்டல்ல. செய்தித்தாள் இது நேரத்தை வீணடிப்பதாகும். ஸ்ரீமத் பாகவதம், பகவத்கீதை போன்ற சில இலக்கியங்களாவது படிப்பது நல்லது. நீங்கள் பலனடைவீர்கள். உங்கள் வாழ்க்கையின் மதிப்புமிக்க நேரத்தை ஏன் வீணாக்க வேண்டும்? ஸ்ரீல பிரபுபாதர் விரிவுரை SB 3.25 பம்பாயில சொல்லியிருக்கார், நவம்பர் 12, 1974. நான் என் கண்களை மூடுகிறேன், எனக்கு அதை பார்க்க பிடிக்கவில்லை. சில நேரங்களில் விமானத்தில் காட்டப்படும் திரைப்படங்கள், நான் கண்களை மூடுகிறேன், நான் அதை பார்க்க விரும்பவில்லை, ஏனென்றால் அந்த எண்ணம் உள்ளது. இது எனக்கு மிகவும் கவலை அளிக்கும் உண்மை. பிரபுபாதர் உரையாடல் ஜனவரி 21, 1977 புவனேஸ்வரில் சொல்லியிருக்கார். நடைமுறையில் இது ஒரு பொழுதுபோக்கு அமைப்பு மட்டுமே. பாருங்கள், எங்களுடன் நடனம் ஆடுங்கள், இது பொழுதுபோக்கு இல்லையா? மேலும் நீங்கள் சோர்வடையும் போது பிரசாதம் எடுத்துக் கொள்ளுங்கள். இதைவிட அதிக பொழுதுபோக்கு வேண்டுமா? உங்கள் பதில் என்ன? இது பொழுதுபோக்கு இல்லையா? நீங்கள் பந்து நடன செல்லுங்கள் மற்றும் பல நடனங்கள், நீங்கள் அதற்கு பணம் செலுத்துகிறீர்கள், ஆனால் நாங்கள் கட்டணம் வசூலிக்க மாட்டோம். எனவே நீங்கள் வெறுமனே வந்து பொழுதுபோக்கிற்காக கோஷமிட்டால் அதுவும் நன்றாக இருக்கும். எல்லாம் கிருஷ்ண உணர்வில் உள்ளது. எங்களுக்கு இசை வேண்டும், இசை இருக்கிறது. எங்களுக்கு நடனம் வேண்டும், நடனம் இருக்கிறது. நீங்கள் நல்ல இசைக்கருவிகளை கொண்டு வரலாம், நீங்கள் சேரலாம். நாங்கள் நல்ல சுவையான உணவுகளை விநியோகிக்கிறோம். எனவே நடைமுறையில் ஒரு பொழுதுபோக்கு அமைப்பு மட்டுமே. ஸ்ரீல பிரபுபாதர் விருவை பகவத்கீதை 6.1 லாஸ் ஏஞ்சல்ஸ்ல February 30, 1969 சொல்லியிருக்கிறார். உடை மற்றும் மனநிலை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, இது வரைக்கும் பாத்துடலாங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம்ஸ். இப்போ நம்ம பார்த்துட்டோம் ரெக்ரியேஷன் அப்படின்றது எப்படி இருக்கணும், கிருஷ்ண உணர்வுல பொழுதுபோக்கு இருக்கணும், அப்படி இல்லைன்னா அது நமக்கு வேண்டாம் அப்படின்றத பார்த்துட்டோம். இப்போ செய்தித்தாள்கள், நாடகங்கள், இதெல்லாம் நம்ம பொதுவா ஜட உலக விஷயங்களை நம்ம பார்க்கறது இல்லைங்களா, டிவியில பார்க்கறது, நியூஸ் பேப்பர் வாசிக்கிறது, இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் தேவையா அப்படின்னா தேவையில்லாத விஷயம். ஏன்னா நம்ம இங்கே பிரபுபத்தை சொல்லிட்டாங்க இல்லைங்களா, நமக்கு இருக்கிற காலகட்டம் ரொம்ப கம்மி இல்லைங்களா, அதை நம்ம இங்க பார்த்துட்டோம். ஸோ அதனால நம்ம இருக்கிற காலத்தை நம்ம வீணடிக்காம நம்ம அதை நல்லபடியா நம்ம அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். அப்படின் போது நம்ம பகவான் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்மள ஈடுபடுத்திக்கிறது தான் உயர்ந்த லட்சியமா நம்ம வச்சுக்கணுன்றதை நம்ம பார்த்தோம். இப்போ இந்த ஆன்மீக புரிதல்ல முன்னேற்ற விரும்பும் ஒருவர் சாதாரண இலக்கியங்களை படிப்பதை தவிர்க்க மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் என்ன பண்ணும், இந்த நாடகங்கள், நாவல்கள், இதழ்கள், திரைப்படங்கள், இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இந்த புக்ஸ், இதுதான் இதெல்லாம், அதே மாதிரி நியூஸ் பேப்பர்ஸ், இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம மனசுல உள்ள அந்த கான்சியஸ்னஸ் டிஸ்ட்ராக்ட் பண்ணும் இல்லைங்களா. ஏதாவது ஒரு கண்டிப்பா கிருஷ்ண உணர்வுல இல்லாத விஷயம் அவ்வளவு நல்ல ஒரு விஷயமாவும் இருக்காது. ஸோ அப்போ அதை நம்ம பார்க்கும்போது நம்ம மனசுல என்ன ஏற்படும்னா சில சஞ்சலங்கள் நம்மளுக்கு ஏற்படும். அதனால அதை நம்ம அவாய்ட் பண்றது ரொம்பவே நல்லது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் நம்மள ஈடுபடுத்திக்க கூடாது. அதற்கு பதில் நம்ம என்ன பண்ணணும்னா பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் நம்ம நல்லபடியா நம்ம தெரிஞ்சுக்கிறது தான் உயர்ந்தது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஆன்மீக அறிவில் முன்னேற்றம் தரும் விஷயங்களை நம்மள ஈடுபடுத்திக்கணும், அது இல்லாத விஷயங்களை நம்மள ஈடுபடுத்திக்க கூடாது அப்படின்றது. இப்போ அமெரிக்கன் இவங்களா இருக்காங்களா, சிட்டிசன்லாம், அவங்கெல்லாம் பார்த்தோம்னா இப்போ அவங்களாம் ரொம்ப இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் ஈடுபட்டிருப்பாங்க இல்லைங்களா, இந்த பொழுதுபோக்கு விஷயங்கள்ல. ஆனா அவங்களாம் கூட இப்போ கிருஷ்ண பக்தியில வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா அதெல்லாம் புறக்கணிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். என்ன நடக்குதுன்னு தெரியாது அப்பனா நமக்கு அப்படின்னு ஒரு எண்ணம் நமக்கு ஏற்படும் இல்லைங்களா. நியூஸ் பார்க்கல, நியூஸ் பேப்பர்லாம் வாசிக்கல அப்படின்னா என்ன நடக்குதுன்னு தெரியலையே, வெளி உலகத்துல என்ன மாற்றங்கள் இருக்குன்னு தெரியல அப்படின்னா அது நம்மளுக்கு ஒன்றும் அவ்வளவா சம்பந்தம் வேண்டாம் அப்படின்றதுதான். அப்படியே நியூஸ் பார்க்கணும்னா கூட ஒரு 5 நிமிஷம் தலைப்பு செய்திகள் கேட்டுக்கலாம் இல்லைங்களா, இல்லைன்னா ஒரு அரை மணி நேரம் நியூஸ் கேட்டாலே போதும். என்ன நடக்குதுன்றது நம்மளுக்கு ஓரளவுக்கு ஹெட்லைன்ஸ் பார்த்தா கூட நியூஸ் பேப்பர்ல நம்மளுக்கு தெரிஞ்சிடும்.
அந்த அளவு தான் இருக்கலாமே தவிர மற்றபடி முழு நேரமும் நம்ம அதிலே நம்மள ஈடுபடுத்திக்காம இருக்கணும் அப்படின்றத இங்க தாத்பரியம். அப்ப என்ன நடக்குது அப்படின்னு தெரியலனாலும் பரவாயில்ல, அது தெரியலனா கூட பரவாயில்ல. ஆனா அதுக்காக நம்மளோட நேரத்தை நம்ம வீணடிச்சிடக்கூடாது. ஏன்னா மனித பிறவி உயர்ந்தது. அதுல நம்ம சத்சங்களை இணைஞ்சு கிருஷ்ண உணர்வுல இருக்கிறதுன்றது தான் புத்திசாலியான ஒரு விஷயம் இல்லைங்களா? ஸோ அதில் தான் நம்மள ஈடுபடுத்திக்கணும். அதனால பகவத்கீதை பாகம் இது போன்ற விஷயங்கள்ல நம்மள ஈடுபடுத்திக்கலாம். நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலும் சரி, தெரிஞ்சுக்கலனாலும் சரி, நடக்கிறது நடக்க தான் போகுது. நம்மளால எந்த மாற்றமும் அங்க வரப்போறது இல்லை இல்லைங்களா? ஸோ அதனால நம்ம தெரிஞ்சுக்கிறதுன்றது ரொம்ப முக்கியத்துவம் இல்லை அப்படின்றது நம்ம அதுலயே நான் மணிக்கணக்கா நம்மள ஈடுபடுத்திக்கிறதுன்றது அவ்வளோ ஒரு நல்ல நிலை இல்லை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனா பகவத்கீதை பாகம் இதெல்லாம் நம்ம படிக்கும்போது என்ன ஆகுது? நமக்கு பலன்கள் கண்டிப்பா கிடைக்கும். நம்ம பாவங்கள் தொலையும் இல்லைங்களா? பகவத்கீதை வாசிக்கும்போது, பாகவதம் வாசிக்கும்போது நம்மளுக்கு ஆன்மீகத்துல முன்னேற்றம் ஏற்படும். அப்ப அந்த மாதிரி விஷயத்த நம்ம அவசியம் நம்ம செய்யணும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அது மாதிரி விமானத்துல பயணம் பண்ணும்போது பிரபுபாதாவுக்கு முன்னாடி அந்த டிவிலாம் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதுலலாம் ஏதாவது படங்கள்ல போட்டிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்க விருப்பம் இல்லாதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கண்கள மூடிப்பாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அதனால நம்ம என்னன்னா, நம்மளோட கான்ஷியஸ்னஸ இம்ப்யூர் பண்ற விஷயங்கள்ல நம்மள ஈடுபடுத்திக்க கூடாது. அதுலேருந்து நம்மள முடிஞ்ச வரைக்கும் நம்மள ஐசோலேட் பண்ணிக்கிறது உத்தமமான விஷயம் அப்படின்றதுதான். அதே மாதிரி இப்ப இஸ்கான்ல நம்ம இருக்கோம் அப்படின்னா, இது ஒரு பொழுதுபோக்கு அமைப்பு தான் இல்லைங்களா? ஆனா கிருஷ்ண உணர்வுல பொழுதுபோக்கு. அதுதான். இப்ப சாதாரணமா எல்லாம் என்ன விருப்பப்படுவாங்கன்னா, நல்லா எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து ஒரு கெட் டுகெதர் வைக்கணும் இல்லைங்களா? அதுல நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். நிறைய பேசிக்கணும் எல்லாரும். உலக நடப்பு அப்புறம் ஃபேமிலில என்னெல்லாம் நடக்குது அப்படின்றதெல்லாம் பேசிப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு உணவு எடுத்துப்பாங்க எல்லாரும். டான்ஸ் ஆடுறது, பாட்டு கேட்கறது இந்த மாதிரி ஒரு விஷயம். இதுதான் இருக்கும் இல்லைங்களா? அப்புறம் எல்லாரும் டிஸ்பர்ஸ் ஆயிடுவாங்க. இதுதான் பொதுவா எல்லாரும் விருப்பப்படுற ஒரு விஷயமா இருக்கும். மெட்டீரியல் விஷயத்துல. ஆனா இப்ப நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, அது நம்ம இப்ப கிருஷ்ண உணர்வுல நம்ம இருக்கிறோம் அப்படின்போது, நம்மள என்ன பண்றோம்? நல்லபடியா ஆரத்தி இதெல்லாம் எல்லா டிவோட்டீஸோட அசோசியேஷனோட இருக்கோம். ஆரத்தி இதெல்லாம் நல்லபடியா பார்க்குறோம். கீர்த்தன் இதெல்லாம் நல்லபடியா நடக்குது இல்லைங்களா? மியூசிக் இருக்கு, அதுல கர்த்தால் இருக்கு, மிருதங்கம் இருக்கு, அப்புறம் ஹரிநாமம், சங்கீர்த்தனம் இருக்கு. ஸோ எல்லாரும் என்ன பண்றோம்? நல்லபடியா கையை உயர்த்தி டான்ஸும் பண்றோம் இல்லைங்களா? அப்ப சரணாகதி பண்ணிக்கிறோம் நம்ம. ஸோ அதுவும் நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகுது. அதுக்கப்புறம் என்ன பண்றோம்? நல்லபடியா பாகவதம் லெக்சர் கேட்குறோம். அதுவும் நம்மளுக்கு என்ன கொடுக்குது? நமக்கு பியூரிஃபிகேஷன் கொடுக்குது, புரிதல் கொடுக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லாமே நம்மளுக்கும் ஏற்படுது. அதுக்கப்புறம் நம்ம உணவு பிரசாதம் ஹானர் பண்றோம். கிருஷ்ணனோட பிரசாதம். அப்ப இதுல எல்லாமே இதுலயே அடங்கியிருக்கு இல்லைங்களா? பொழுதுபோக்கு அம்சம் இதுல ஏதாவது இல்லாம இருக்கான்னா இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா கிருஷ்ண உணர்வுல இருக்கு. எப்படி கோபாஸ் கிருஷ்ண கூடயே விளையாண்டு டைமை ஸ்பெண்ட் பண்ணாங்களோ, அதே மாதிரி நம்மளும் என்ன பண்றோம் இப்ப கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல கிருஷ்ண உணர்வுலயே நம்மள ஈடுபடுத்திக்கிறோம். ஸோ அதனால இது இஸ்கான்லயே பொழுதுபோக்கு அம்சம் இருக்கு அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். கிருஷ்ண உணர்வுலயும் பொழுதுபோக்கு அம்சம் இருக்கு அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா நடனம் இருக்கு, மியூசிக் இருக்கு இல்லைங்களா? சங்கீர்த்தனம் இருக்கு, கிளாஸஸ் இருக்கு, கெட் டுகெதர் டிவோட்டிஸோட அசோசியேஷன் இருக்கு, பிரசாதம் இருக்கு. வேற என்ன வேணும்? வேற எதுவும் வேண்டாம். இதுவே உத்தமமான விஷயம். ஸோ அதெல்லாம் இதெல்லாமே நல்லபடியா இருக்கறனால நம்ம இதுல நம்மள ஈடுபடுத்திக்கணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுதான். இதே மெட்டீரியல் விஷயமா இருந்ததுன்னா அதுக்கு நம்ம பணம் வேற கட்டணும் இல்லைங்களா? ஆனா இதுல நம்மளுக்கு அந்த மாதிரியும் கிடையாது அப்படின்றத பிரபுபாதா சொல்றாங்க. நாங்க கிருஷ்ண உணர்வுல ரெக்ரியேஷன் பண்றதுக்காக நாங்க கட்டணம் வசூலிக்க மாட்டோம் அப்படின்றது சொல்றாங்க. எல்லாரும் வரலாம். எல்லாரும் கிருஷ்ண உணர்வுல நல்லபடியா சந்தோஷமா இருக்கலாம். மனம், வயிறு இதெல்லாம் நிறைவோட நம்ம வரலாம் வெளியில. அதுதான் சரிங்களா? எப்ப கிருஷ்ண உணர்வுல இருக்கிறது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது உடை மற்றும் மனநிலை. இத பத்தி நம்ம பார்க்க போறோம். யாருக்கும் ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் வாசிக்கிறேன். அவசியம் மல்லிகா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. உடை மற்றும் மனநிலை அவசியம் இல்லை. அவை நல்ல மனநிலையை உருவாக்கினாலும் காவி அங்கிகளும் மொட்டையடிக்கப்பட்ட தலையும் அவசியமானவை அல்ல. இருப்பினும் அவை ஒரு நல்ல நல்ல மனநிலையை உருவாக்குகின்றன. ஒரு இராணுவ வீரர் ஒழுங்காக உடையணிந்தால் அவர் ஆற்றல் பெறுகிறார். அவர் ஒரு இராணுவ மனிதனைப் போல் உணர்கிறார். அவர் சீருடையில் இல்லாவிட்டாலும் சண்டையிட முடியாது என்று அர்த்தமா? இல்லை. அதே வழியில் கடவுள் உணர்வை சரிபார்க்க முடியாது. எந்த சூழ்நிலையிலும் அது புத்துயிர் பெறலாம். ஆனால் சில நிபந்தனைகள் உதவியாக இருக்கும். எனவே நீங்கள் ஒரு குறிப்பிட்ட வழியில் வாழ வேண்டும், ஒரு குறிப்பிட்ட வழியில் உடுத்த வேண்டும், ஒரு குறிப்பிட்ட வழியில் சாப்பிட வேண்டும் மற்றும் பலவற்றை நாங்கள் பரிந்துரைக்கின்றோம். ஸ்ரீல பிரபுபாதர் அரை நிறுவலுடன் உரையாடல், அக்டோபர் 8, 1975, டர்பன். நீங்கள் எப்போதும் வைஷ்ணவர் போல் உடையணிந்து இருக்க வேண்டும். முட்டாள்தனமான அயோக்கியர்கள் இதன் அவசியம் என்ன என்று கூறுகிறார்கள். இல்லை, இது அவசியம்.
நீங்கள் எப்போதும் வைஷ்ணவர் போல் உடையணிந்து இருக்க வேண்டும். அது அவசியம். எனவே பிரேஷணியா மிகவும் அழகாக இருக்கிறது பார்க்க. இல்லையெனில் அவர்கள் எப்படி ஈர்க்கப்பட்டனர்? ஸ்ரீல பிரபுபாதர் விரிவுரை SB 3.28-19 அக்டோபர் 19, 1975 நைரோபி. வைஷ்ணவ உடை அண்டு வழக்கமான உடை. கிருஷ்ண உணர்வில் ஆடை முக்கியமற்றது, உணர்வு உள்ளே இருக்கிறது. உடையை பற்றி பொதுமக்களுடன் பழகும் வகையில் உங்களால் முடிந்தவரை புத்திசாலித்தனமாக உடை அணியலாம் என்றும், கிருஷ்ண உணர்வில் ஆடை முக்கியமற்றது என்றும் நான் ஏற்கனவே உங்களுக்கு எழுதியுள்ளேன். உணர்வு உள்ளே இருக்கிறது. நான் ஒரு சந்நியாசி. ஆனால் சில முக்கியமான வேலைகளுக்கு நான் ஒரு புத்திசாலித்தனமான ஜென்டில்மேன் போல் உடையணிந்தால் நான் அதை உடனடியாக ஏற்றுக்கொள்வேன். எனவே இது ஒரு பிரச்சனை இல்லை. ஸ்ரீல பிரபுபாதர் கடிதம் கோபாலகிருஷ்ணா, ஹாம்பர்க், 3 செப்டம்பர் 1909. சந்நியாசிகளின் உடையில் அல்லது மனிதர்களின் வழக்கமான உடையில். சில நேரங்களில் கிருஷ்ண உணர்வு இயக்கம் தண்டா மற்றும் கமண்டலங்கள் அதிகம் பாராட்டப்படாத வெளிநாடுகளுக்கு தனது பிரதிநிதி சந்நியாசிகளை அனுப்புகிறது. எங்கள் புத்தகங்களையும் தத்துவங்களையும் அறிமுகப்படுத்த எங்கள் சாமியார்களை சாதாரண உடையில் அனுப்புகிறோம். கிருஷ்ண உணர்வுக்கு மக்களை ஈர்ப்பதே நமது ஒரே கவலை. இதை நாம் சந்நியாசிகளின் உடையில் அல்லது மனிதர்களின் வழக்கமான உடையில் செய்யலாம். ஸ்ரீமத் பாகவதம் 7.13.9 பொருள். எங்கள் சேவையை எளிதாக்கும் வகையில் நாங்கள் எந்த வகையிலும் எங்கள் ஆடையை மாற்றலாம். சில சமயங்களில் கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கத்தின் உறுப்பினர்கள், குறிப்பாக மேற்கத்திய நாடுகளில் பக்தர்களின் பாரம்பரிய காவி ஆடைகளை மக்கள் அறியாததால் புத்தகங்களை விநியோகிக்க மக்களை அணுகுவது கடினம். எனவே பொதுமக்கள் முன் ஐரோப்பிய மற்றும் அமெரிக்க உடைகளை அணியலாமா என பக்தர்கள் விசாரித்துள்ளனர். சர்வபௌம பட்டாச்சாரியார் அரசர் பிரதாபத்ராவுக்கு வழங்கிய அறிவிகளிலிருந்து இவையை எளிதாக்கும் வகையில் நாம் எந்த வகையிலும் ஆடையை மாற்றிக்கொள்ளலாம் என்பதை புரிந்து கொள்ளலாம். எங்கள் உறுப்பினர்கள் பொதுமக்களை சந்திக்கவோ அல்லது எங்கள் புத்தகங்களை அறிமுகப்படுத்தவோ தங்கள் உடையை மாற்றும் போது அவர்கள் பக்தி கொள்கைகளை மீறுவதில்லை. கிருஷ்ண உணர்வு இயக்கத்தை பரப்புவதே உண்மையான கொள்கை. இதற்காக ஒரு வழக்கமான மேற்கத்திய உடைக்கு மாற வேண்டும் என்றால் எந்த ஆட்சேபனையும் இருக்கக்கூடாது. ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமம் மத்திய லீலை 14.5. கண்டினியூ பண்ணா மத்தஜி? படிக்கட்டுமா? ஒரு நேர்மையான நபர் ஒரு ஏமாற்றக்காரனுடன் பழகினால் அதுவும் ஒரு ஏமாற்றுக்காரனாக மாறுவது அவசியம். நமது கிருஷ்ண உணர்வு இயக்கத்தில் அசுர சாம்ராஜ்யத்தில் உள்ள அனைவரும் வைஷ்ணவ போதனைகளுக்கு எதிரானவர்கள் என்பதால் ஒரு சாதாரண கர்மியை போல் தன்னைத்தானே அணிந்து கொள்ளும் யுக்தி அவசியம். இன்னும் கிருஷ்ண உணர்வின் பிரசங்கிகள் பிரசங்க நோக்கத்திற்காக தங்கள் வைஷ்ணவ உடையில் அல்லது வேறு எந்த உடையிலும் முன்னோக்கி செல்ல வேண்டும். ஒரு நேர்மையான நபர் ஒரு பெரிய ஏமாற்றுக்காரனுடன் தொடர்பு கொண்டால் அவனும் ஏமாற்றுக்காரனாக மாறுவது அவசியம். ஆனால் ஏமாற்று நோக்கத்திற்காக அல்ல. ஆனால் அவனது பிரசங்கத்தை வெற்றிகரமாக செய்ய வேண்டும் என்று சாணக்கிய பண்டிதர் கூறுகிறார். ஸ்ரீமத் பாகவதம் 7.5.7 பொருள். ஒரு மிக நல்ல சரியான பிரபுத்துவ அமெரிக்கர் போல் உடை. அடுத்த விஷயம் என்னவென்றால் நீங்கள் சரியான அமெரிக்க மனிதர்களைப் போலவே ஆடை அணிய வேண்டும். ஆனால் ஷிகாம் மற்றும் திலகம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்க வேண்டும். கோட், பேண்ட், நெக்டை எல்லாம் பிரம்மச்சாரி, கிரகஸ்தாஸ் எல்லாம் போட்டுக்கொள்ளலாம். ஏனென்றால் நீ சந்நியாசி இல்லை. கோவிலில் நீங்கள் பிரம்மச்சாரியாக உடை அணியலாம். ஆனால் மற்றவர்களின் பார்வையில் கேலிக்கூத்தாக மாறாமல் இருக்க வெளியில் நீங்கள் ஒரு மிக அழகான சரியான பிரபுத்துவ அமெரிக்கர் போல் உடை அணிய வேண்டும். அதனால் ஆட்சேபனை இல்லை. ஆனால் நம்மிடம் எப்போதும் திலகமும் ஷிகாவும் இருக்க வேண்டும். இந்த நோக்கத்திற்காக எந்த சமரசமும் இல்லை. கடிதம் ஸ்ரீல பிரபுபாத எழுதிய கடிதம் பிரம்மானந்தர் யாட்டில் 6 அக்டோபர் 1968. ஹரே கிருஷ்ணா மதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம வைஷ்ணவ உடை வழக்கமான உடை அப்படின்றது சரிங்களா? வைஷ்ணவ உடை அப்படின்னா அது எப்படி இருக்கணும் அப்படின்னா, இப்ப சன்னியாசிகள்னா சாஃப்ரான் க்ளோத் அது போட்டிருப்பாங்க. கிரகஸ்தர்கள்னா வெள்ளை நிற ஆடை அணிஞ்சிருப்பாங்க அப்படின்றதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி ஜென்ஸ்னா ஷிக்கா வச்சிருப்பாங்க. அப்புறம் நம்ம திலக்கம் வச்சுப்போம். இதெல்லாம் நம்ம அடையாளமா நம்ம பாக்குறோம்.
வழக்கமான உடைன்றது நார்மலா இருக்கிறது, ஒரு ஃபார்முலா, ஒரு மெட்டீரியல் பீப்புள் உள்ளது. இப்ப நம்ம வந்து நம்மளோட முக்கியமான ஒரு நிலை என்ன அப்படின்னா, நம்மளும் கிருஷ்ண உணர்வுல இருக்கணும். ஏன்னா அதோட மகத்துவம் நமக்கு இப்ப நல்லபடியா நமக்கு தெரிஞ்சிருக்கு. கிருஷ்ண உணர்வுல இருக்கணும், எதனால இருக்கணும் அப்படின்றதெல்லாம் நமக்கு இப்ப பரம்பரை மூலியமா நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டோம். வாழ்க்கைன்றது ஒரு பசுபக்ஷி வாழ்க்கை கிடையாது, மனித வாழ்க்கை. அது வந்து ரொம்ப உயர்ந்த நிலையில, ஸ்தானத்துல உள்ள வாழ்க்கை. மனித பிறவின்றதே உயர்ந்தது. அதுலயும் கிருஷ்ண உணர்வுல இருக்கிறதுன்றது ஃபைனல் ஸ்டேஜ் இல்லைங்களா? அந்த ஸ்டேஜ்க்கு நம்ம வந்துட்டோம் பகவானோட அனுகிரகத்துல. இப்ப நம்ம அந்த ஒரு நிலையில் நம்ம இருக்கோம் அப்படின்னா, நம்மள சுத்தி உள்ளவங்களையும் நம்ம என்ன பண்ணணும்? அந்த நிலைக்கு நம்ம அந்த புரிதலுக்கு நம்ம கொண்டு வரணும். இதுதான் நம்மளோட உயர்ந்த கொள்கை இல்லைங்களா? சோ இதுல உடை ஏதாவது நம்ம வந்து இப்ப வந்து இந்த வைஷ்ணவ உடையிலே தான் இதை நம்ம செய்யணும் அப்படின்னு இருக்கா இம்பார்ட்டன்ஸ்? அதுக்கு தான் முக்கியமா, உடைக்கு தான் முக்கியமானா கிடையாது. அந்த உணர்வுக்கு தான் முக்கியம். நம்மளும் கிருஷ்ண உணர்வுல இருக்கணும், நம்மளை சுத்தி உள்ளவங்களையும் கிருஷ்ண உணர்வுல நம்ம கொண்டு வரணும். இதை விட ஒரு உயர்ந்த ஒரு நல்ல ஒரு விஷயம் நம்ம வந்து மற்றவங்களுக்கு செய்ய முடியாது இல்லைங்களா? ஏதோ ஒரு உதவி செய்யறோம் அப்படின்னா, ஒரு ஆத்மாவை கிருஷ்ண உணர்வுக்கு கொண்டு வந்து அந்த புரிதலுக்கு கொண்டு வர்றதை விட ஒரு சிறந்த ஒரு விஷயம்ன்றது கிடையாது இந்த உலகத்துல. சோ அந்த வகையில நம்மளும் கிருஷ்ண உணர்வுல இருக்கணும், மத்தவங்களையும் கொண்டு வரணும். அதுக்கு உடை வந்து ஒரு தடையா இருக்குமா அப்படின்னா கிடையாது. வைஷ்ணவர் உடையில தான் அதை நம்ம செய்யணுமானும் கிடையாது. அந்த கான்செப்ட், கோர் கான்செப்ட்னா கிருஷ்ண உணர்வுல இருக்கணும், அதுதான். இப்ப அதற்கான உதாரணங்கள் தான் நம்ம பார்க்க போறோம். இதுல பார்த்தோம்னா வந்து இப்ப ஒரு ஆர்மி பர்சன் இருக்காங்க அப்படின்னா, அந்த உடை அணிஞ்சிட்டு அவங்க வந்து போர் பண்றாங்க அப்படின்னும் போது அது வந்து அவங்களுக்கு அந்த ஒரு உணர்வு நல்லா கொடுக்கும் இல்லைங்களா? அதனால அந்த உடை அணிஞ்சாதான் அவங்க கிட்ட அந்த திறமை இருக்கு, இல்லைன்னா அவங்களுக்கு போர் பண்ண வராது அப்படின்னு ஏதாவது கட்டாயம் கிடையாது இல்லைங்களா? அந்த போர் பண்ணும் திறமை, கண்ட்ரியை பாதுகாக்கிற அந்த ஒரு நிலை அவங்களுக்கு கண்டிப்பா உண்டு. அந்த அந்த உடையில அவங்களுக்கு இருக்கும்போது அந்த அந்த ஒரு என்ன சொல்றது, அந்த ஃபீல் அது இன்னும் நல்லா இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரிதான் எப்பயுமே கிருஷ்ண உணர்வுல நம்ம இருக்கணும். அந்த அந்த ஆனா அந்த ஃபீலை இன்னும் நல்லபடியா நம்ம கொண்டு வர்றது எப்படின்னா, இந்த வைஷ்ணவ உடையில் நம்ம அதை நம்ம நல்லபடியா நம்ம இன்னும் நல்லபடியா உணர முடியும் அப்படின்றதுதான். அதை நம்ம இங்க பார்க்கிறோம். உடை பற்றி பொதுமக்களிடம் பழகும் வகையில் உங்களால் முடிந்தவரை புத்திசாலித்தனமான உடை அணியலாம் என்று, கிருஷ்ண உணர்வில் ஆடை முக்கியமற்றது என்றும் நான் ஏற்கனவே உங்களுக்கு எழுதியுள்ளேன் அப்படின்றத பிரபுபாதா வந்து இதுல குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? இப்ப வந்து ஒரு சன்னியாசி வந்து அவங்க வந்து வெளியில அதாவது வேற தேசங்களுக்கு போய் பிரச்சாரம் பண்றாங்க அப்படின்னும் போது அவங்க வந்து அந்த ஷிக்காலாம் அணிஞ்சிட்டு அந்த ஒரு சன்னியாசி உடையில தான் அவங்க போகணும் அப்படின்னா கிடையாது. நல்லபடியா அவங்க ஒரு நார்மல் ட்ரெஸ்லயே அவங்க போயிட்டு அவங்க வந்து பிரச்சாரத்தை நல்லபடியா அவங்க பண்ணலாம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா சன்னியாசினி வந்து இந்த தண்டா, கமண்டலம் இதெல்லாம் வந்து அவங்க வச்சிருப்பாங்க இல்லைங்களா? அப்ப இதெல்லாம் எடுத்துக்கிட்டு போகணுமா அப்படின்னா கிடையாது. அவங்க வந்து ஒரு நார்மலான ஒரு நிலையிலேயே அவங்க போக முடியும் அப்படின்னா. ஏன்னா நம்ம அங்க எதற்காக வந்து சன்னியாசிகள்லாம் போறாங்க வெளியில வேற வேற நாட்டுக்கெல்லாம் அப்படின்னா, கிருஷ்ண உணர்வை கொடுக்கறதுக்கு தான் இல்லைங்களா? புத்தகங்கள், தத்துவங்களை எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக தான். ஸோ நார்மலான ஒரு உடையில அவங்க போறதும் நல்லதுதான் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். கிருஷ்ண உணர்வுக்கு மக்களை ஈர்ப்பதே நமது ஒரே கடமை. சரிங்களா? அதுதான் நம்மளோட கோல். அதுதான் நம்மளுக்கு இருக்கணும். அதை நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதனால நாம் சன்னியாசிகளின் உடையில் அல்லது மனிதர்களின் வழக்கமான உடையில் செய்யலாம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இப்ப சன்னியாசி உடையில செய்யறது நல்ல ஒரு நிலையில அந்த கம்ஃபர்ட் இருந்துன்னா அதுல செய்யலாம் இல்லையா? வழக்கமான உடையிலயும் நம்மளோட கோல் என்ன? கிருஷ்ண உணர்வுல நம்ம எல்லாரையும் கொண்டு வரணும் அப்படின்னு. அப்ப புத்தகங்கள் விநியோகிக்கிறது, தத்துவங்களை சொல்லும் போதெல்லாம் நம்ம இயல்பான நிலையில நம்ம இருக்கலாம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுதான். அதே மாதிரி இங்க இந்த பேராகிராஃப்ல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, குறிப்பாக மேற்கத்திய நாடுகளில் பக்தர்கள் பாரம்பரிய காவி ஆடைகள் மக்கள் அறியாதால் புத்தகங்களை விநியோகிக்க மக்களை அணுகுவது கடினம். இப்ப காவி உடையில் போயிட்டு புக் டிஸ்ட்ரிபியூஷன் இதெல்லாம் நம்ம பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் வித்தியாசமா பார்ப்பாங்க இல்லைங்களா? மேற்கத்திய நாடுகள்ல அப்படின்லாம். இன்னும் சொல்லப்போனா நம்ம கண்ட்ரில நம்ம அந்த ஒரு உடையில போனோம்னா சில சமயம் கிட்டக்கே வர மாட்டாங்க இல்லைங்களா? அதெல்லாம் இருக்கு. கொஞ்சம் ஹெசிடேட் பண்ணுவாங்க வர இடத்துக்கு. ஸோ அந்த உடை வந்துட்டு அந்த பிரச்சாரம், அந்த கிருஷ்ணனோட பரப்புறதுக்கு கொஞ்சம் ஏதாவது டிஸ்கம்ஃபர்ட்டா இருந்தது அப்படின்னா, நம்ம அந்த உடையை நம்ம வந்துட்டு நார்மல் உடையில நம்ம செய்யறதுன்றது தவறு இல்லை அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுதான் இங்க சரூபம் பட்டாச்சாரியர் அவங்க வந்து பிரதாப ருத்ராவுக்கு அவங்க வந்து இந்த அறிவுரை வந்து அவங்க வந்து வழங்கியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். நமது சேவையை எளிதாக்கும் வகையில் நாம் எந்த வகையிலும் ஆடையை மாற்றிக்கொள்ளலாம் என்பதை புரிந்து கொள்ளலாம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ நம்ம இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம் இந்த லெக்சர்ஸ்ல இருந்து அப்படின்னா, உடைன்றது
முக்கியத்துவம் இல்லை, நம்ம செய்ய வேண்டிய அந்த கிருஷ்ண உணர்வு, நம்மளும் கிருஷ்ண உணர்வுல இருந்து மற்றவங்களும் கொண்டு வர்றது, அதுதான் முக்கியம்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இந்த ஒரு நேர்மையான நபர் ஒரு ஏமாற்றுக்காரனுடன் பழகினால் அதுவும் ஒரு ஏமாற்றுக்காரனாக மாறுவது அவசியம் அப்படின்றது. அதாவது இது எப்படி சொல்லுவாங்கன்னா, இப்ப மகாபாரதம் 5வது வேதம் இல்லைங்களா? வேதம்லாம் தொகுத்தாங்க வியாசர். அது எல்லாராலையும் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. அப்படின்னும் போது 5வது வேதமா மகாபாரதத்தை அவங்க எழுதுனாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இன்னும் ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும்போது அப்படின்னு. இப்ப பாத்தீங்கன்னா அதுலயும் நம்ம நிறைய இந்த சூதாட்டம் இதெல்லாம் பார்ப்போம் இல்லைங்களா? அதுல போர் பண்ணும்போது பகவானும் ஆயுதம் எடுக்க மாட்டாங்க. ஆனா நிறைய அந்த விஷயங்கள்லாம் அவங்களும் பாண்டவர்களுக்காக ஜெயத்ரதன் வதம் அதெல்லாம் கூட நம்ம பார்க்குறோம். அப்ப அவங்களுக்கு கொஞ்சம் விஷயங்கள்லாம் செய்வாங்க இல்லைங்களா? ஸோ தர்மத்துக்காக செய்யறதுன்றது நல்லது. சரிங்களா? இப்போ ஒருத்தவங்களை ஏமாற்றுறாங்க, அவங்க ஒரு ஏமாற்றுக்காரனா இருக்காங்க அப்படின்னா, அவங்களோட பழகும்போது தர்மத்துக்காக நம்மளும் என்ன பண்ணலாம், நம்மளும் சில விஷயங்கள் நம்மளும் பண்ணலாம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? எப்படி பாண்டவர்கள் வெற்றிக்காக தர்மத்துக்காக பகவான் சில விஷயங்கள்லாம் பண்ணாங்களோ, அது ஒரு உதாரணமா அந்த அந்த ஒரு நிலையில நம்மளும் எடுத்துக்கலாம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஆனா தர்மத்துக்காக, ஸ்கிரிப்சர்ஸ்க்காக, பகவானுக்காக அதுல நம்ம தவறாம இருக்கணும். அந்த நிலையை நம்ம புரிஞ்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்றதுதான். நமது கிருஷ்ண உறவின் இயக்கத்தில் அசுர சாம்ராஜ்யத்தில் உள்ள அனைவரும் வைஷ்ணவ போதனைகளுக்கு எதிரானவர்கள் என்பதால் ஒரு சாதாரண கர்மியை போல் தன்னைத்தானே அணிந்து கொள்வது யுக்தி அவசியம். நம்ம நம்மளோட அந்த ஸ்டாண்ட்ல நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் அதுல இன்னும் சிரமப்படுறதை விட நம்ம என்ன பண்ணலாம், அவங்களோட இயல்பா நம்ம பழகி நம்ம அவங்களையும் நம்ம கிருஷ்ண உணர்வுல கொண்டு வர்றதுன்றது நல்ல ஒரு விஷயம் இல்லைங்களா? ஏன்னா நன்மை செய்யறோம் நம்ம இல்லைங்களா? கிருஷ்ண உணர்வுன்றது உயர்ந்த விஷயம். அது புரியாம மறுபடியும் இந்த பிறப்பு இறப்பு சுழற்சிலேயே அவங்க தள்ளப்பட்டுட்டு இருக்கிறதுல இருந்து நம்ம அவங்களை என்ன பண்றோம், வெளியில கொண்டு வரோம். அதனால இந்த கிருஷ்ண பக்திய நம்ம என்ன பண்ணா எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஏன்னா பகவான் 18வது அத்தியாயத்துல சொல்லியிருக்காங்க, யாருக்கெல்லாம் பகவத்கீதை நம்ம போதனை பண்றோமோ அவங்களதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்கள விட ரொம்ப பிடிச்சவங்க வேற யாரும் கிடையாது அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க இல்லைங்களா? சோ அந்த ஒரு ஸ்லோகத்தை நம்ம மனசுல நினைச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும், ஏன்னா பிரபுபாத் அதுதான் எல்லாருக்கும் உலகம் ஃபுல்லா கிருஷ்ண பக்தி கொடுத்துருக்காங்க. சோ இப்ப நம்மளும் என்ன பண்ணணும், அவங்களோட அந்த மிஷன்ல நம்மளும் பங்கெடுத்து எல்லாருக்கும் நம்ம அதை போதிக்கணும். சோ அந்த வகையில நம்ம என்னன்னா சில சமயம் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த அசுர சாம்ராஜ்யம் அப்படின்றது மெட்டீரியல்ஸ் பீப்புள் அவ்வளவு ஈஸியா அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும், அவங்களுக்கு ஏத்த மாதிரி இப்ப சில குழந்தைங்க அடம் பண்ணுவாங்க இல்லைங்களா, மருந்து சாப்பிடுறதுக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சம் கொஞ்சம் யுக்திகள்லாம் பயன்படுத்தி அவங்க உடம்பு சரியாகணுன்றதுக்காக மருந்து கொடுப்போம் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும், நம்மளும் யுக்திகளை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அது மாதிரி ஒரு மிக நல்ல சரியான பிரபுத்துவ அமெரிக்கர் போல் உடை அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதாவது இந்த கோட்டு பேண்ட் இதெல்லாம் போட்டுக்கிறதுன்றது இது தவறு இல்லை அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஆனா எது ரொம்ப முக்கியம்னா அந்த ஷிக்கா அவசியம். ஜென்ஸ்னா ஷிக்கா அவசியம் வச்சிருக்கணும். அதே மாதிரி திலக் வச்சுக்கணும். அதுவுமே ஆஃபீஸ் ஸ்கூல் அந்த மாதிரினா நம்ம தண்ணீர்ல நம்ம வச்சுக்கலாம். சரிங்களா? ஆனா இந்த ஷிக்காவும் திலக்கும் நம்ம அவசியம் வச்சுக்கணும். ஆனா உடைன்றது நம்ம ஒரு அமெரிக்கன் அந்த ஸ்டைல்ல கூட இருக்கலாம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஆனா கோயிலுக்குள்ள அப்படின்னு வந்துட்டோம்னா சரிங்களா, அப்போ நம்ம இந்த மாதிரி உடை நம்ம கண்டிப்பா அணியவே கூடாது. நம்ம இந்த மாதிரி உடை ட்ரெஸ் எப்ப பண்ணலாம்னா, நம்ம வெளியில போய் கிருஷ்ண பிரச்சாரத்தை நம்ம கொடுக்கும்போது நம்ம இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் நம்ம போட்டுக்கலாம், நார்மல் மெட்டீரியலிஸ்டிக் ஸ்டைல்ல. ஆனா கோயிலுக்கு நம்ம போறோம், ஆரத்தி பார்க்க போறோம், இல்லைன்னா கோயிலுக்கு போறோம் அப்படின்னா அப்ப நம்ம இந்த மாதிரி ட்ரெஸ் அவசியம் யாருமே நம்ம போடக்கூடாது. அப்ப அந்த கோட்பாடோட சன்னியாசிகள்னா அதுக்கேற்ற மாதிரி, கிரகஸ்தர்கள்னா அதுக்கேற்ற மாதிரி, பிரம்மச்சரிகள்னா அதுக்கேற்ற மாதிரி தான் ட்ரெஸ் அவசியம் பண்ணணும் அப்படின்றது. சரிங்களா? அதை நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதுல இருந்து இப்ப வாசிக்கணும் இல்லைங்களா? ஓகே, டைமும் ஆயிடுச்சு, 33 ஆயிடுச்சு. ஸோ நம்ம இந்த பேராகிராஃப்ல இருந்து நம்ம நல்லபடியா நாளைக்கு நம்ம வாசிக்கலாம். மற்றவர்களின் ரசனைக்கேற்ப உடை அணியும், உண்பவரின் ரசனைக்கேற்ப உணவுப் பொருட்களும் அணியுங்கள் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்க போறோம். இதெல்லாம் நம்ம நாளைக்கு கிளாஸ்ல நம்ம நல்லபடியா பார்ப்போம். வாஞ்சா கல்பதருப்பஷ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானா பாவனே வைஷ்ணவ நமக அனந்த கொடி வைஷ்ணவத்துக்கு சில பிரபாத்துக்கு ஜெய். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்த்தோம்னா, பொழுதுபோக்கு அம்சம் கிருஷ்ண உணர்வுல இருக்கணும். கிருஷ்ண உணர்வுல இல்லாத இந்த கேம்பிளிங், சூதாட்டம் இந்த மாதிரி விஷயங்களா இருந்ததுன்னா
நம்ம அதில் அப்புறம் இந்த நியூஸ் பேப்பர் அப்புறம் இந்த திரைப்படம் இந்த மாதிரி விஷயங்களை நம்மள ஈடுபடுத்திக்காம பகவத்கீதை பாகவதம் சாண்டிங் இந்த மாதிரி விஷயத்துல நம்மள ஈடுபடுத்திக்கணும். இதுல பொழுதுபோக்கு அம்சம் நிறைஞ்சது தான் இஷ்கான்ல உள்ளது அப்படின்னு நம்ம தெரிஞ்சோம். கோயிலுக்கு போனோம்னா அதில் பாட்டு, அதாவது கீர்த்தன் இருக்கு, பஜன்ஸ் இருக்கு, அப்போ டான்ஸ் இருக்கு, பிரசாதம் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதனால பாகவதம் கிளாஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி ரெக்ரியேஷன்ல பொழுதுபோக்கில் நம்ம ஈடுபடுத்திக்கணுன்றதை பார்த்தோம். அதுக்கப்புறம் உடைன்றது ஒரு பிரதானம் இல்லை, ஆனா வந்து உணர்வு அதுல நம்ம கவனமா இருக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் இன்னைக்கு கிளாஸ்ல. ஓகேங்களா?